ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு குக் வித் பிரியா. இன்றைக்கி நான் நம்ம 90s கிட்ஸோட ஒரு ஸ்பெஷலான ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்நாக் தாங்க உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இது வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக். 90s கிட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னுமே எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. நான் சின்ன வயசில் இருக்கும்போது வீட்டில் எதுவுமே ஸ்நாக்ஸ் இல்லைன்னா பொட்டுக்கடலையும் அதோட சர்க்கரையும் சேர்த்து சாப்பிடுவேன். அதே வந்துட்டு அரைச்சுமே மிக்சியில் போட்டு அரைச்சுமே நான் சாப்பிட்ருக்கேன். ஸோ அந்த ரெசிபி தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இதில் நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நாட்டு சர்க்கரை இதோட சேர்க்கறதுனால இன்னுமே ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. அண்ட் இதில் பொட்டுக்கடலை நாட்டு சர்க்கரை இல்லாமல் நமக்கு என்ன நட்ஸ்னாலும் இதில் சேர்த்து சாப்பிடலாம். அண்ட் அவலும் இதில் சேர்த்து நீங்கள் சாப்பிடலாம். நிலக்கடலை சேர்க்கலாம். ஸோ நட்ஸ், நிலக்கடலை, அவல் இது எல்லாமே கூட இதோட நீங்கள் சேர்த்து சாப்பிடலாம். இன்னுமே ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இந்த 90s கிட்ஸ் ஹெல்தி ஸ்நாக்கை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் குழந்தைங்களுக்குமே கொடுங்க. இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்குங்க. ஸோ இது ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் குக் வித் பிரியா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஈட் ஹெல்தி, ஸ்டே ஹாப்பி.